இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். மனத்தோடு பேசும் மௌனங்கள் என்ற இந்த நிகழ்ச்சி முற்றுமுழுதா காதல்களுக்கானதும் காதலோடு ஒவ்வொரு பரிணாமங்களையும் அடிப்படையாக கொண்டதா தான் அமையும். முதல் காதல். காதல் என்ற பேரை கேட்டோன்னே உதட்டோரும் ஒரு சின்ன புன்னகை பூக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ அழகானது இந்த காதல்ன்ற ஒரு விஷயம். அதுலேயும் ஒருத்தங்களுக்கு வார முதல் காதல்ன்றது ரொம்பவே அற்புதமான ஒரு விஷயம். முதல் பார்வை, முதல் புன்னகை, முதல் சந்திப்பு, முதல் பயணம், இந்த முதல் காதலில் அவ்வளோ அழகாக இருக்கும். முதல் காதலில் வார அந்த முதல் நாள் கூட அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும். பயணங்கள் எனக்கு புதிதல்ல, ஆனால் உன்னுடன் முதல் பயணம் இன்று பிறந்த குழந்தை போல என்னை உணர வைக்கிறது. இன்று பிறந்த குழந்தை போல என்னை உணர வைக்கிறது. காலையில் எந்திரிக்கிறப்பவே நமக்காக ஒருத்தங்க இருக்காங்கன்ற ஒரு அழகான உணர்வோடு எந்திரிப்போம். ஏதோ இந்த சூரியன் உதிக்கிறதே நம்மளோட இந்த நாளை ஆரம்பிக்கிறதுக்காகவே யோசிப்போம். அந்த காத்தோட அசைவுகள் எல்லாம் நம்மளுக்கு புதுசாக தெரியும். பறவைகளோட சத்தம் எல்லாமே பாட்டு பாடி நம்மளோட நாளை வரவேற்கிற மாதிரி தோணும். இலைகளோடு பேசிப்போம், பூக்களோடு பேசிப்போம். வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையுமே இன்னைக்கும் இல்லாத அளவுக்கு அவ்வளோ அளவாக பாசம் வச்சுருப்போம். இப்பெரும் பூமி கண்ட காதலை நான் என்று உணரும் போது இவ்வுலகமே புதிதாக எனக்கு தோன்றுகிறது. இவ்வுலகமே புதிதாக எனக்கு தோன்றுகிறது. அது வரைக்கும் சாதாரணமாக தெரிஞ்ச இயற்கைக்கெல்லாம் அன்னைக்கு உயிர் வந்த மாதிரியே அந்த இயற்கை நம்ம கூட பேசுகிற மாதிரியே தோணும். இதுவரைக்கும் கண்ணாடியில் அவ்வளோ மினக்கட்டு அலங்காரம் பண்ணிக்காதவங்க எல்லாம் என்றைக்குமே இல்லாமல் அன்னைக்கு ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணிப்போம். அவளுக்கு பிடிக்குமா அவனுக்கு பிடிக்குமான்னு பார்த்து பார்த்து ட்ரெஸ் பண்ணிப்போம். எங்கே ஒரு மூலையில் கிடந்த பெர்ஃப்யூம் எடுத்து உடம்பு முழுக்க அடிச்சுப்போம். இப்படியெல்லாம் நம்மளை நாமளே ரசிச்சுட்டு அந்த முதல் காதலோட முதல் நாள் முடியும். காத்திருந்த காலமெல்லாம் இதற்கு தானே உன்னுடன் அந்த முதல் நாள். இது மட்டும் போதும், மீதமுள்ள காலமெல்லாம் கழித்து விடுவேன் உன் நினைவில். இது மட்டும் போதும், மீதமுள்ள காலமெல்லாம் கழித்து விடுவேன் உன் நினைவில். இப்படியே அந்த முதல் சந்திப்பு நிகழும். ரெண்டு பேரும் காதல சொன்னதுக்கப்புறம் வர அந்த முதல் சந்திப்பு. அந்த முதல் சந்திப்பில் அவங்க கண்களே ஆயிரம் கதை பேசும். வெட்கத்தில், சந்தோஷத்தில், பயத்தோட அந்த முதல் சந்திப்போட முதல் கொஞ்ச நேரங்கள் கடக்கும். அதுக்கப்புறமா தான் அவங்க பேசவே ஆரம்பிப்பாங்க. அந்த முதல் சந்திப்பில் பேசிக்கிற வார்த்தை எல்லாமே 10 வருஷம் ஆனாலும் அப்படியே ஞாபகம் வச்சுப்பாங்க. ஏன்னா அது அவ்வளோ ஆழமாக இருக்கும். விரல் நுனி தொட்டதா இல்லை மனம் அது கரைந்ததா, ஏதோ ஓர் உணர்வு என்னை முற்றுமுள்ளதாய் மாற்றிவிட்டது. ஏதோ ஓர் உணர்வு என்னை முற்றுமுள்ளதாய் மாற்றிவிட்டது. ஒரு நிமிடத்தில் எத்தனை வார்த்தைகள் பேசும்படி உன் கண்கள். மொழிபெயர்க்க வழி தெரியாமல் உன் விழியை ரசித்து என் விழியை மறந்தேன். இப்படியே பேசிட்டு இருக்கிறப்போ ஏற்படுற அந்த முதல் ஸ்பரிசம், அதை சொல்கிறதுக்கு வார்த்தைகள் கூட போதாது. காமம் கொஞ்சம் கூட இல்லாமல் முழுக்க முழுக்க காதலோட அந்த ஸ்பரிசம் நிகழும். என்னதான் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தாலும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சொந்தமண்ட உணர்வு இருந்தாலும், அந்த விரலை தொடர்றதுக்கு கூட அவ்வளோ தயங்குவாங்க. அவ்வளோ பயத்தோட, ரொம்ப ஆசையோட, காதலோட அந்த முதல் ஸ்பரிசம் நிகழும். கண் பார்த்து பேசவா, கை தொட்டு அணைக்கவா, உன் முதல் பார்வையில் மொத்தமும் தொலைந்ததடி கண்மணியே. உன் முதல் பார்வையில் மொத்தமும் தொலைந்ததடி கண்மணியே. உன் மெல்லிய விரலின் முதல் ஸ்பரிசத்தில் வானவில்லின் நிறங்கள் வரிசையில் நெஞ்சில். இது மாதிரியே தான் முதல் பயணம். அதுவும் நீண்ட தூர பயணம். யாராவது பார்த்துருவாங்களா பிரச்சனை ஆயிருமா அந்த பயத்தோடையே முகத்தை மறைச்சிட்டு ரெண்டு பேரோட அந்த முதல் பயணம். இதுவரைக்கும் சாதாரணமாக தெரிஞ்ச தெருவெல்லாம் அன்னைக்கு அவங்களுக்கு அவ்வளோ அழகாக தெரியும். இந்த உலகமே தங்களுக்காக படைச்சது மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். அந்த லாங் டிரைவ் அவங்களால என்றைக்குமே மறக்க முடியாது. விரல் நுனி தொட்டதா இல்லை மனம் அது கரைந்ததா, ஏதோ ஓர் உணர்வு என்னை முற்றுமுள்ளதாய் மாற்றிவிட்டது. ஏதோ ஓர் உணர்வு என்னை முற்றுமுள்ளதாய் மாற்றிவிட்டது. தொலைதூர பயணம் பற்றி சொல்ல வார்த்தைகள் தேவைதானா? தோளோடு தோளுரச, கரங்களும் பற்றி கொள்ள, இதயத்தின் பாதிதனில் நீண்டதாய் ஒரு பயணம். இப்படியே கொஞ்ச நாள் போக ஒரு நாள் அந்த முதல் முத்தம் வரும். காமம் கொஞ்சம் கலந்து, காதல் கொஞ்சம் கலந்து, வெட்கம் கொஞ்சம் கலந்து அந்த முதல் முத்தம். 4 நாளைக்கு அதையே நினைச்சிட்டு கனவுலேயே மிதப்பாங்க.
எதிர்பாராமல் எதிர்பாராத நேரத்தில் கிடைத்த அந்த முதல் முத்தம் காலங்கள் கடந்தாலும் மறக்க முடியாது. ஆனா இன்னைக்கு கூடுதலா எல்லாருக்குமே அந்த முதல் காதல் தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. அது அவங்களோட புரிதலின்மையா இருக்கலாம், இல்லைன்னா குடும்பத்தோட விளைவா இருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தால அந்த முதல் காதல் சேராம பிரிஞ்சிருது. ஆனா அந்த நினைவுகள் மட்டும் என்னைக்குமே மனசுல அழியாம அப்படியே நிலைச்சிருக்கும். உணர்வை தூண்டும் அந்த முதல் முத்தம் என் உணர்வை மட்டுமல்ல உயிரையும் தோண்டிவிட்டாய். என் உணர்வை மட்டுமல்ல உயிரையும் தோண்டிவிட்டாய். மொத்தத்தில் மொத்தமாய் என்னை தொலைத்தேன். உன்னிலே நீ கண்டுகொள்ளலாம் என்ற ஆசையில் என் வாழ்வில் நீ இருப்பாய் என்றும் உன் வாழ்வில் மீதம் நான் இருப்பேன் என்றும் இருந்தாலும் என் நினைவுகளில் அழியாத காதல் காவியமாய் உன் நினைவுகள். உன்னுடன் சேர முடியாது போனாலும் உன் நெஞ்சின் ஏதோ ஓரோரத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பேன் வாழ்நாள் முழுவதும். உன் நெஞ்சின் ஏதோ ஓரோரத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பேன் வாழ்நாள் முழுவதும். இது போல இன்னும் ஒரு காதல் பருவத்தில் உங்களை சந்திக்கிறேன். நான் மனதோடு பேசும் மௌனங்கள் ஜஸ்மின்.